இந்த மூலிகை இனங்களை மனிதன் தன்னுடைய அறியாமையாலோ அல்லது தான் என்கின்ற அங்காரத்தாலோ மதிக்க தவறுகிறான். ஒரு மூலிகை என்பது மனிதனைப் போல 100 மடங்கு உணர்வு மிகுந்தது. இந்த உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் இருக்கிற வித்தியாசம் புரிஞ்சுதுன்னா நம்ம இந்த மூலிகையை புரிய முடியும். ஒரு உணர்ச்சி என்பது ஆவேசத்தின் வயப்பட்டோ அல்லது அறியாமையாலோ செயல்படுமானால் அழிவு பாதையை நோக்கி செல்லக்கூடியது. ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு உணர்ச்சி என்பது மிகப்பெரிய தடையே. அதனால்தான் பெருமானார் போன்ற ஞானிகளெல்லாம் ஒரு மனிதன் அமைதியாக வாழ வேண்டும், அவன் உணர்ச்சியை ஒடுக்க வேண்டும், உணர்வை பெருக்க வேண்டும் அப்படின்றத வலியுறுத்தி நமக்கு பல நல்ல விஷயங்களை கொடுத்துருக்காங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னும்போது, உணர்ச்சி என்பது அழிவுப்பாதையின் துவக்கம் அல்லது முடிவாக அமையுமானால் உலகில் உள்ள ஜீவன்கள் அழிக்கப்படும், தர்மம் தோற்கும், மானுடம் தோற்கும், இப்படி பல பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஆக்கப்பூர்வமான பாதைக்கு உணர்ச்சி என்பது மிகவும் குறைவாக தான் செயல்படுகிறது. ஆனால் உணர்வு பூர்வமானது நின்று சாதிக்கும். ஒரு குழந்தையானது படிக்கணும்னு சொன்னால் அதை உள்வாங்கி படிக்கும் பொழுது உணர்வு வேலை செய்யும். இதுக்கு சென்சிட்டிவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உணர்வு நிலைகளை நமக்கு பிடிக்கணும். மூலிகைகள் என்ன பண்ணுதுன்னா உணர்வு பூர்வமாகவே வாழ்கின்றன. ஆனால் மனிதன் அப்படி இருப்பது இல்லை. அதனால் நமக்கு உயிரளித்து கொண்டு இருக்கக்கூடிய மூலிகைகளை அனாவசியமாக கொல்லுகிறான். உங்களுக்கு நோய் வந்தால் நீங்கள் அணுகிறது மூலிகைகளை தான். இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா விஷக்காய்ச்சல்னு ஒரு 6 மாதம் 1 வருஷத்துக்கு முன்னாடி மர்ம காய்ச்சல்னு ஒன்று பரவுச்சு. அந்த மர்ம காய்ச்சலுக்கு ஆங்கில மருத்துவத்தில் மருந்துகளே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஆங்கில மருத்துவர்களே அந்த நிலவேம்பு என்கிற ஒரு சூரணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தினாங்க. அந்த நிலவேம்பு கூட பல பல கூட்டு கலவை மருந்துகளை கலந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த நோயை தீர்க்க முனைஞ்சாங்க. அதன் விளைவாக அந்த மர்ம காய்ச்சல் என்கிற நோய் கட்டுப்பட்டது. இல்லைன்னா எத்தனை மனித உயிர்களை அது கொன்றிருக்கும்னு தெரியாது. இடைப்பட்ட காலத்தில் மாடுகளுக்கு நோய் கோமாரி அப்படின்னு ஒரு நோய் வந்தது. அந்த நோயால் கடலூர் போன்ற மாவட்டங்கள் கடும் பாதிப்பை சந்தித்தன. ஆனால் மூலிகை வைத்தியத்தை பயன்படுத்தி அந்த நோயை கட்டுப்படுத்தியவர்கள் தான் இன்றையளவிலும் கடலூர் பகுதிகளில் அதிகம். வயதானவர்கள், சற்று வயதானவர்கள் எளிதான மூலிகைகளை கொண்டு அந்த நமக்கு பயன் தரும் கால்நடைகளை காப்பாற்றினார்கள். ஆங்கில மருத்துவத்தில் நல்ல விஷயந்தான். ஆனால் சில மூலிகைகள், சில மருந்துகள் கண்டுபிடிக்க முடியல அவங்களால. அது குறைபாடு அல்ல, அதை நிவர்த்தி செய்து அவங்களும் நல்லதான் செய்வாங்க. இருந்தாலும் இயல்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய மூலிகைகள்லேயும் இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன மூலிகைகளை பயன்படுத்தி நம்மளோட நோய்களை தீர்த்துக்கிறோம். ஒரு மனிதன் சென்சிட்டிவாக இருக்கிறதுக்கு கூட மரத்தின் நிழல் தான் அவனுக்கு அந்த ஆசுவாசப்படுத்துகிறது. அவன் அவசரப்படுறதுக்கு அந்த மரம் பயன்படலை. ஆனால் அந்த மரத்தின் மீது ஏறி அதை கிளைகளை உடைக்கவோ அல்லது அங்கிருந்து குதிக்கவோ கைகாலை உடைத்து கொள்ளவோ அந்த மரம் ஏதுவாக இருக்குது. ஆனால் இவனை பொறுத்தவரையிலும் விளையாட்டு பொருளாக தான் அந்த மரம் இருக்குது, அந்த மூலிகை இனம் இருக்குது. இதை சரியான முறையில் நம்ம தான் வழி நடத்தணும். முன்னோர்கள் தான் எடுத்து சொல்லணும். குழந்தைங்களுக்கு தெரியாது, அறியாமையுடைய வேகத்தில் அதுங்க செயல்படும். நம்மை பாதுகாத்து
நமக்கு தேவையான வளத்தை அளித்து இன்றைக்கு நாம் சுவாசிக்கக்கூடிய பிராணவாயுவை அதிகமாக உற்பத்தி செய்து கொடுப்பது என்பது தான் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மூலிகைகள். மரம், செடி, கொடிகள் எல்லாமே. ஒரு பசுமாடை எடுத்தால் கூட ஒரு மூலிகையை சாப்பிடலாமா வேண்டாமா என்பதை மிக எளிதாக உணர்ந்து விலக்க வேண்டியவைகளை விலக்குகிறது, கொள்ள வேண்டியவைகளை கொள்ளுகிறது. அதாவது கொள்ள வேண்டியவைகளை கொண்டு தள்ள வேண்டியவைகளை தள்ளுகிறது. அதுக்கு தெரியுது இது விஷச்செடி, இது நமக்கு அஜீரணம் பண்ணும், இது நம்முடைய நாக்குக்கு சரியான முறையில் உதவாது அப்படின்றதெல்லாம் அந்த பசுமாடுக்கு கூட தெரியுது. ஒரு நாய், பூனை போன்றவைகளை எடுத்தால் கூட தன்னுடைய வயிற்று உபாதைக்காக ஒரு ஜுரம் வந்திருக்கு அப்படின்னா அந்த நாய் பார்த்திங்கன்னா தெரியும், நேராக இந்த புல் இருக்க இடத்துக்கு போகும். அந்த புல் இருக்க இடத்துல போயிட்டு சில மூலிகைகளை சாப்பிடும். சாப்பிட்டுட்டு வாந்தி பண்ணிடும். இந்த வாந்தி பண்ணி தன்னுடைய நோயை தீர்த்து கொள்கிறது. அதற்கு டாக்டரும் தேவைப்படுறதில்லை, வைத்தியர்களும் தேவைப்படுறதில்லை. இயல்பாக அதற்கு மூலிகைகளுடைய அருமை தெரிகிறது. காரணம், அந்த ஜீவன் கால்களில் செருப்பு போடுவது இல்லை. அதனுடைய இயல்பான குழம்புகள் அல்லது கால் பாதங்கள் உணர்வுகளை கொடுக்க மரஞ்செடி கொடிகளுக்கும் நம்முடைய உடல் உறுப்புகளுக்கும் உள்ள சம்பந்தத்தை மிக எளிதாக உணர முடிகிறது. அதன் காரணமாக அந்த நாய், பூனை, பசு, ஆடு போன்ற காட்டு மிருகங்கள் கூட இதில் சேர்த்துக்கலாம். அவங்களுக்கு தெளிவாக தெரியுது எது செய்யக்கூடாது, எது தப்பு பண்ணக்கூடாதுன்றது. இன்றைக்கு மனித உலகம் மதுவிலும் புகையிலும் மயங்கி திரிகிறது. அது விஷம் என்று தெரிந்தே எந்த ஒரு ஜீவனும் அதை தொடர்றது கூட இல்லை. ஆனால் இவங்க இந்த போதை வஸ்துக்களை, லகரி வஸ்துக்களை அந்த மிருகங்களுக்கு கூட கொடுத்து அதையும் தடுமாற வைக்கிறாங்க. இவனுடைய மனம் எவ்வளவு பாழ்பட்டு இருந்தால் இவன் இந்த மாதிரி வேலையை செய்வான்னு இவன் யோசிக்கிறது இல்லை. இன்றைக்கு எந்த ஆடுக்காவது, எந்த மாடுக்காவது, எந்த கால்நடைகளுக்காகவது ஜலதோஷம்னு ஒன்று பிடிச்சி பார்த்துருக்கோமா? வாத, பித்த, கபம் என்கின்ற மூன்றும் உலகத்தில் சாதாரணமாக இருக்கிற விஷயம். நீரிலே வாழும் மீனுக்கு சளி பிடித்திருக்கிறதான்னா இல்லை. நிலத்தில் வசிக்கும், நீர் நிலத்தில் வசிக்கும் முதலை போன்ற இனங்களுக்கு சளி பிடிச்சிருக்கான்னா இல்லை. கால்நடைகளுக்கு இந்த நேரத்தில் சளி பிடிச்சிருக்கான்னா இல்லை. வாதப்பித்த கபம் இல்லாததான் அது இயங்குதான்னா அதுவும் இல்லை. வாதப்பித்த கபம் என்பது உலகத்துக்கு மிகவும் பரிச்சமானது. இந்த வாதப்பித்த கபத்தை தான் மந்திரம் என்ற வடிவில் காயத்ரி ஜபம் அப்படின்ற இடத்துல மூன்றாக பிரிக்கிறாங்க. ஓம் பூர்போஸ்வரம் தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமிகி தியோ யோனக பிரசோதயாத் அப்படின்னு சொல்லி அதை கொடுத்தாலும் அந்த 3 வார்த்தைகள் மட்டுமே, பூர் புவஸ்வ என்ற 3 மட்டுமே நிற்கிறது. ஒன்று பித்தம், இன்னொன்று நீரினால் ஏற்படக்கூடிய கபம், இன்னொன்று வாயுக்களால் ஏற்படக்கூடிய வாதம். இந்த 3 தான் நோய். மண் எந்த தவறையும் செய்யறது இல்லை, விண்ணும் எந்த தவறையும் செய்யறது இல்லை. ஆனால் நாம் தவறாக பயன்படுத்தக்கூடிய நீர், வெப்பம், வாயுக்கள், இந்த 3 தான் போர்போஸ்வா அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த 3 தான் வாத பித்த கபத்தை நமக்கு அழிக்க, அந்த வாத பித்த கபத்தை கண்ட்ரோல் வச்சுக்கிறேன்றதுக்காக பல யோக மார்க்கங்கள், வாசி யோகம், மந்திர யோகம், பல விஷயங்களை சொல்லிகிட்டே இருக்காங்க. இந்த யோகங்கள் என்பது எல்லாத்துலேயும் பொதுவான விஷயத்தை நம்ம கொடுக்குறோம், எதையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. இந்த இடத்துல இந்த நோய் உருவாகிறதுக்கு அடிப்படை காரணம் என்பது நம்முடைய உணர்ச்சியின் வேகம்தான். உணர்வின் நிலையை நாம் பரிபூரணமாக உணராத காரணத்தால் இந்த நோய்கள் எல்லாம் நமக்கு வந்திருக்கு. எனக்கு வாதம் வந்திருக்குன்னு கால் வீங்கி போகுது, பித்தம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு மெலிஞ்சி போகிறான், அல்லது படபடப்பு நோய், இருதய நோய், தலைவலி, டென்ஷன் சொல்லி நம்ம அடிக்கடி அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம்.
உடல் சூடு தாங்க முடியல, இப்படி கண் எரிச்சல், மூளை குழம்பி திரிதல், காது மந்தமடைதல், நா வறட்சி, பற்கள் விழுதல் போன்ற நோய்களெல்லாம் வருது. காரணம் என்னென்னா, உணர்ச்சியின் வயப்பட்டு நாம் திரிவதால் உண்டாகும் ஒரு தடுமாற்ற நிலை தான். இன்றைக்கி கபம் அப்படின்னு எடுத்தோம்னா, இந்த கபம் என்பது எதனால் உண்டாகிறது? குழந்தைகளுக்கு கபநோய் வந்துடுச்சின்னு சொல்கிறோம். அந்த குழந்தைக்கு பார்த்தா சளி பிடிச்சிக்கும், ஓயாத மூக்கு ஒழுகிட்டே இருக்கும். சிலருக்கு மூக்கு சுற்றி அந்த கெட்ட நீரால் அழுக்கு படிஞ்சிடும். அதை மூக்கு பீ அப்படின்னு சொல்லுவோம். மூக்கு நோண்டி நோண்டி எடுக்க முடியாத மூச்சு அடைச்சிக்கும் அந்த குழந்தைக்கு. இன்றைய காலத்தில் அதை தப்பி வைக்கிறதுக்காக நெபுலைசர்னு ஒன்று கொடுத்து மூக்கில் கொடுத்து அந்த குழந்தைய சுவாசம் பண்ணுறாங்க. நல்ல கபத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைய இன்குபேட்டர்னு ஒரு பாக்ஸில் வச்சு நமக்கு கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னா, அந்த நோயின் அதை நினைக்கிறோம், அதை தீர்க்க முனைவதற்கான மிக எளிதான மூலிகையை நாம் உணர்ந்தோமா அப்படின்னா விட்டுட்டோம். திருப்பியும் மிருகங்களை எடுத்தால் எந்த ஒரு மிருகங்களும் தன் குழந்தைகளுக்கு இந்த மூலிகை சாற்றை கொடுத்து காப்பாற்ற முனைவது இல்லை. ஏன்னா அந்த மூலிகையை தான் உட்கொண்டு அதன் பாலை குழந்தைகளுக்கு கொடுக்க அதன் குட்டிகள் நன்கு ஆரோக்கியமாக வளருகின்றன என்றுதான் பேருண்மை. ஒரு தாய்மை என்பது தன் குழந்தைகளை பேணி காக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வெறியில் வாழுது. ஆனால் உணவு கட்டுப்பாட்டை தான் ஏற்றுக்கொண்டதான்னும் போது நாவை கட்ட மறந்தது. நம்ம ரொம்ப தமாஷா சொல்லுவோம் சில வார்த்தைகளை. வாயை கட்டமாட்டான், வைத்தியன் சொல் கேட்க மாட்டான், வலி என்று வந்த பின்பு வாழ்வெல்லாம் வீண்தானே அப்படின்ற ஒரு வாசகத்தை நம்ம அங்கே அடிக்கடி வலியுறுத்துகிறோம். ஒரு வாய்க்கட்டுதல் என்பது என்ன? என்னுடைய பரிணாமம் என்பது நிமிர்ந்த நிலையில் இருக்க வாத பித்த கபங்கள் மேல் நோக்கி பாயுமானால் நோய்கள் உண்டாகின்றன. மிருகங்கள் சாய் நிலையில் படுத்த நிலையில் இருக்கிறதுனால அந்த வாத பித்த கபத்தால் அதுக்கு நோய்கள் உண்டாகிறதில்ல. அப்படி உண்டானாலும் தன்னுடைய உணர்வினால் அந்த மூலிகைகளை அளவோடு உட்கொண்டு தன் நோய்களை தீர்த்து கொள்கிறது. மேலும் கண்டவைகள் யாவும் உணவு என்ற நிலையில் இருந்து எந்த மிருகங்களும் செயல்படுவது இல்லை, மனித மிருகத்தை தவிர. மனிதன் என்பது அறிவுபூர்வமானவன் என்று இவன் நினைக்கிறான். உணர்ச்சி மிகுந்த மிருகங்கள் கூட உணர்வை முன்னிறுத்தி தான் செயல்படுகின்றன. இந்த உணர்வை முன்னிறுத்திய காரணத்தால் இவன் தவம் என்ற ஒரு நிலையை அடையிறான். ஆக நம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பது எதுனா மூலிகைகள் தான். எந்த இடத்துல எடுத்தாலும் ஒரு செடி வளரும் பொழுது கூட ஒரு பூச்சி அது மேலே ஏறுதுன்னு சொன்னால் தன்னுடைய ஆற்றலை ஒடுக்கிக்கும். அந்த செடியானது வேரில் கொண்டு போய் தன்னுடைய சக்திகளை நிலைநிறுத்திடும். வேர்கள் சிதைக்கப்படுமானால் விதை கனிகளில் அந்த ஆற்றலை கொண்டு போய் செலுத்திடும். அப்போ தன் இனத்தை தான் பாதுகாப்பதற்காக அந்த மூலிகை இனம் எல்லா கட்டத்திலையும் போராடுது. தன்னுடைய இனங்களை வளர்த்து கொண்டே இருக்கு. அவை நமக்கு பயனாகவும் இருக்கிறது. அந்த நிலையில் கபம் என்கின்ற ஒரு நோய் நமக்கு குழந்தைகளுக்கு வருது. இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தா, பெற்ற தாய்மார்கள் தான்றத கடுமையாக ஒரு குற்றச்சாட்டாகவே வைக்கலாம். இவங்க வாய் கட்டுறதில்லை. ஒரு உணவை இவங்களுடைய கன்சீவ் காலத்தில் இவங்க கர்ப்பமாக இருக்கும் பொழுது இவங்களுக்கு எந்த உணவு தேவையில்லைன்றது இவங்களுக்கு புரியறது இல்லை. தேவையான உணவுகளை எடுத்துக்கணும். ஆனால் வாய் கட்ட மாட்டாங்க. வாய் கட்டாத காரணத்தினால பார்த்திங்கன்னா கால்களில் வீக்கம் வரதை பார்த்துருக்கலாம். பிறக்கிற குழந்தைகள் கபநோயால் பாதிப்படைகிறத பார்க்கலாம். அந்த கபநோயை தீர்க்கறதுக்காக வைத்தியர்கள் இடத்துல கொண்டு போய் இவங்க பல ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நிரந்தர நோயாளியாக அந்த குழந்தைய மாற்றுறதையும் பார்க்கலாம். ஒரு 7 வயசு குழந்தை ஒருத்தி வந்திருந்தான் தாம்பரத்துலேருந்து. அவளுக்கு சுகர் கஷ்டமாக இருந்தது கேட்டுக்க. பார்க்காத வைத்தியம் இல்லை. அவங்க அப்பா ஒரு
ஸ்கூல் டீச்சர் அவர், நல்ல ஸ்போர்ட்ஸ் மேனு. ஆனாலும் தன்னுடைய குழந்தைக்காக உயிரை கொடுத்து போராடுறார். அதுக்கு அந்த நோயை தீர்க்கணும்னு எங்கெங்கேயோ போராடி பார்க்குறார். அவருக்கு நம்ம சொல்கிறதும் புரியல, அவருக்காகவும் தெரியல. எளிதாக தீர்க்க சுகர் எவ்வளோன்னா, இன்சுலின் வந்து காலையில் 4 யூனிட்டு சாயங்காலம் 4 யூனிட் ஏற்றுறாங்க 7 வயசு குழந்தைக்கு. அதை விட கொடுமை, அந்த குழந்தை ரொம்ப சூட்டிக்க, ரொம்ப புத்திசாலியாக இருக்கா. அவளுக்கு வந்திருக்க நோயுடைய வீரியத்தை விட்டுடுங்க, அவளை விளையாட விடுங்கன்னு சொன்னால் கூட அவருக்கு புரியல. தன்னுடைய குழந்தைக்கு நோய் வந்துடுச்சுன்ற ஒரு மனதில் ஒரு தாக்கத்தை மட்டும்தான் அவருக்கு உண்டாகி போச்சு. இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு பார்க்கும் பொழுது, விந்து மாசுபட்ட நிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை பொதுவாக மகப்பேறு காலத்தில், அவங்க கன்சீவாக இருக்க காலத்தில் உணவு கட்டுப்பாடுகளை இழந்ததுனால அந்த குழந்தைக்கு அப்படி ஒரு நோய் வந்திருக்கு. சரி, மகப்பேறு காலத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது, குழந்தைகளுக்கு மிக மிக எளிதாக தொற்றக்கூடிய நோயின்னு சொன்னால் அது ஒரே நோய், கப நோய் மட்டும்தான். மற்ற நோய்கள் அதுங்களா அண்டாது அவ்வளோ சீக்கிரமாக. பித்தமோ வாத நோயோ குழந்தைகளுக்கு வராது. வயது முதிர்ந்த காலத்தில் வாத நோய்கள் காணும் மனிதனுக்கு. பொதுவாக இளம்பிராயத்தில், அதாவது ஒரு 25 வயசை தாண்டும் போது பித்த நோய்கள் காணும். 35லேருந்து 45 வருஷம் வரலாம், 25லேருந்து 45 வயசுக்குள்ளே பித்த நோய்கள் காணும். டென்ஷன் நோய் இதெல்லாம் வரும். வயதான காலத்தில் வாத நோய்கள் காணும். இளம்பிராயத்தில் கப நோய்கள் வரும்ன்றது தான் வாத பித்த கபம் அப்படின்னு தலைக்கீழாக பிரிக்கிறோம். வயசான வாதம், மத்தியில் பித்தம், இளமையில் கபம். குழந்தைக்கு கபநோய் உண்டாவதற்கு அடிப்படை காரணம் தாய்மார்களுடைய முறையற்ற உணவு முறைகள், உறங்கும் முறைகள் அப்படின்றதெல்லாம் தான் அங்கே இருக்குது. ஏன்னா பித்தத்தில் இருக்கவங்க தான் இந்த குழந்தைய பெற்றுக்கிறாங்க, அவங்களுக்கு கபநோய் உண்டாகுது. வயதானதுக்கப்புறம் அது தேவைப்படாது. ஆக ஒரு விஷயத்துலேயும் ஒரு தாய்மார்கள் தன்னுடைய கர்ப்ப காலங்களில் நம்ம என்ன மருந்துகளை எடுக்கணும்னு பார்த்தோம்னா, அதற்கான மூலிகைகள் கற்பூரவள்ளி என்ற ஒரு மூலிகை. இது பரவலாக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாம் சாப்பிடுவது கற்பூரவள்ளி தானான்னு தெரியாது. கற்பூரவள்ளியில் 2 பிரிவுகள் உண்டு. ஒன்று ஓமவள்ளி, இன்னொன்று கற்பூரவள்ளி. இந்த ஓமவள்ளி என்பது உடம்புல பட்டால் அரிப்பு எடுக்கும். கற்பூரவள்ளி அரிக்காது. பார்ப்பதற்கு ஒன்று போல இருக்கும், ஆனால் கண்டிப்பாக ஒன்று கிடையாது, ரொம்ப வித்தியாசம் இருக்கும். நாம் மறந்த மூலிகைகளில் கற்பூரவள்ளி ஒன்று. அந்த கற்பூரவள்ளியையும் ஓமவள்ளியையும் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம மூலிகையில் கற்பூரவள்ளி அப்படின்னு ஒன்று நினச்சி நம்ம ஓமவள்ளியை பயன்படுத்தின்னு இருக்கோம். இதுக்கு பேர் ஓமவள்ளி. இந்த இலையை பார்த்தீங்கன்னா நன்றாக தெரியும். மிகவும் வாசனையாக இருக்கக்கூடியது. அதே போல் இந்த இலையுடைய சாறு உடம்புல பட்டதுன்னா அரிப்பை உண்டாக்கும். இதுதான் ஓமவள்ளின்னு பேர். ஆனால் இது நிறைய பேர் நினைக்கிறாங்க இது கற்பூரவள்ளின்னு நினைக்கிறாங்க. இது கற்பூரவள்ளி அல்ல, இது ஓமவள்ளி. இந்த இலையுடைய தன்மைகளை பார்த்தாலே பாருங்கள், புரியும் உங்களுக்கு. இப்படி இருக்கக்கூடியது தான் இந்த ஓமவள்ளியுடைய சுணப்பு. உடம்புல பட்டால் நமைச்சல் எடுக்கும். இந்த ஓமவள்ளியில் இருந்து சாறுகளை எடுத்து நன்கு காய்ச்சி தைமால் அப்படின்னு ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறாங்க. அதில் அப்படி தான் இருக்கும். அதுக்கு வந்து ஓம உப்புன்னே பேர். அந்த ஓம உப்பையும் கற்பூரத்தையும் ஒரு 50 கிராம் ஓம உப்பு எடுத்திங்கன்னா, அதாவது தைமால்ன்றதை எடுத்திங்கன்னா, அதன் கூட 100 கிராம் கற்பூரத்தை சேர்த்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சா 2 நல்லா உருகிடும். அதுக்கு ஹீட் பண்ணவே தேவையில்லை. 2 கரையும். உப்புக்கும் இந்த ஓம உப்புன்னு சொல்கிற தைமாலுக்கும் அந்த கற்பூரத்துக்கும் ஒன்று சேரும் பொழுது அது உருகிடும். உருகி லிக்விட் மாதிரி ஆகிடும். அது கூட ஒரு 50 கிராம் அல்லது 100 கிராம் தேங்காய் எண்ணெயை கலந்து ஒன்றா சேர்த்து கடுமையான மூட்டு வாதம், வீக்கம் போன்றவங்க மேலே தடவுனீங்கன்னா அந்த வலி என்பது சுத்தமாக சரியாயிடும். ஆனால் இந்த தைமால் நேரடியாக உடம்பின் மீது பட்டால், இது மருந்து கடைகளில் கிடைக்கும், நேரடியாக உடம்பு மேலே பட்டால் பயங்கரமான அரிப்பை உண்டாக்கும். அதே போல் கற்பூரம்
இந்த தைமால் ரெண்டும் மேலே பட்டாலும் அரிப்பு உண்டாகும். அது கூட தேங்காய் எண்ணெயை சேர்த்து பயன்படுத்தணும். அந்த மூலக்கூறு பொருளை இயற்கையாக உருவாக்குவது இந்த ஓமவள்ளி என்கிற இந்த செடி. இதனுடைய சாரை பிழிஞ்சு காய்ச்சி பதப்படுத்தி கட்டிப்படுத்தினோம்னா அந்த தைமால் என்கிற ஓம உப்பு நம்மளுக்கு கிடச்சிரும். அது கூட கற்பூரத்தை சேர்த்தா கற்பூரம் கரைஞ்சி ரெண்டும் தண்ணியாக மாறிவிடும். இதுக்காக நீங்கள் கடையில் போய் நாட்டு மருந்து கடைகளில் தைமால்னு கேட்டால் கொடுப்பாங்க. விலை மிக அதிகமானது. கற்பூரம் பூங்கற்பூரத்தை வாங்கி 50 கிராம் தைமால் கூட 100 கிராம் பூங்கற்பூரத்தை கறந்தீங்கன்னா தண்ணியாக கரைந்து விடும். அதில் ஒரு 100 கிராம் தேங்காய் எண்ணெயை காய்ச்சி கலந்து மூட்டு வீக்கங்கள் மீது தடவி வர அந்த வலியானது குறைந்து மூட்டு வீக்கங்கள் சரியாகிவிடும். அதற்கான இந்த மூலிகைக்கு பேர் இது ஓமவள்ளி அப்படின்னு பேர். ஆனால் பலர் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த ஓமவள்ளியை கற்பூரவள்ளின்னு நினைக்கிறாங்க. இந்த கற்பூரவள்ளி சாற்றை எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா கபநோய் நீங்கிடும் நினைக்கிறாங்க. மாறாக கபநோய் நீங்காது. ஏன்னா ஒரு வளர்ந்தவங்களுக்கு தன்னுடைய வலியை எடுத்து சொல்ல முடியும். எனக்கு பசி எடுக்குதுன்னு சொல்ல முடியும், எனக்கு கை கால் வலிக்குதுன்னு சொல்ல முடியும், தன்னுடைய வேகத்தை வெளிப்படுத்த முடியும். ஒரு குழந்தை, பச்சை குழந்தை எப்படி சொல்லும்? அழதான் முடியும். அதனால் தனக்கு என்ன நேர்ந்ததுன்னு கூட அதுக்கு தெரியாது. அந்த மாதிரி இடத்துல இவங்க பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த ஓமவள்ளி என்கிற மூலிகை தான் இன்றைக்கு கற்பூரவள்ளி என்று அழைக்கப்பட்டு பலரிடத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு வீடு வாசல்களில் நல்ல தோப்பாக ரவுண்ட் நிறைய செடி வளர்த்துருக்காங்க. இதை கொண்டு வந்து கற்பூரவள்ளி என்று இதை நினைத்து கொண்டு, ஆனால் இது கற்பூரவள்ளி அல்ல. இந்த சாறை எடுத்து வெற்றிலை சாற்றோடு கலந்து இஞ்சி சாறு கலந்து தேன் கலந்து மிளகுகளை அதனுடன் இட்டு சாறு எடுத்து ஒரு பாலாடை போட்டுனா அந்த குழந்தைக்கு கபம் தீந்துரும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது அப்படி ஆகிறது இல்லை. இது ஓமவள்ளி, இது கற்பூரவள்ளி அல்ல. இந்த கற்பூரவள்ளியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூலிகைக்கு பேர் தான் கற்பூரவள்ளி அப்படின்னு பேர். இந்த பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த இலையை ரவுண்டாக இருக்கும். ஓமவள்ளிக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாது. ஆனால் ஒரிஜினல் கற்பூரவள்ளி என்பது இதுதான். இந்த கற்பூரவள்ளி அரிப்பை கொடுக்காது. கபத்தை அறவே அறுக்கும் ஆற்றல் இந்த கற்பூரவள்ளிக்கு தான் உண்டு. முதல்ல பார்த்தது ஓமவள்ளி, இது கற்பூரவள்ளி. ஓமவள்ளி தண்ணிப்பட்டாலே மிக அற்புதமான வாடையை கொடுக்கக்கூடியது. இந்த கற்பூரவள்ளி கட் பண்ணி அதை நுகர்ச்சி பண்ணாதான் வாடகை கொடுக்கக்கூடியது. மேலும் அரிப்பு சுவை அற்றது. இது உடம்பு மேலே பட்டுதுன்னா அரிப்பு வராது. உடம்பை சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த செடியை மேலே தேய்க்கலாம், ஒன்றும் பண்ணாது, அரிப்பு கொடுக்காது, ஒன்றுமே பண்ணாது. இந்த இலைகளை தாராளமாக கட் பண்ணி, எப்போவுமே மூலிகைகளை கிள்ளும்போது நகம் படக்கூடாது. இந்த நகத்தில் இருக்க விஷம் அந்த செடிக்கு பாய்ஞ்சதுன்னா அந்த செடி செத்து போயிடும். அது இல்லாத அதுக்கு உடலில் நமக்கு வராமல் நோய்கள் வரும். அதனால் இந்த நகத்தை போட்டு யாரும் தயவு செய்து இப்படி கிள்ளாதீங்க செடிகளை. அது நம்மை விட உணர்வு மிகுந்தது, ஆற்றல் மிகுந்தது. இதுகிட்ட இருக்க ஆற்றலை உண்டு தான் நம்ம ஆற்றலோட திகழறோன்றதை நமக்கு புரியணும். பொதுவாக மூலிகைகளை இப்படி கையை வச்சு அப்படி தட்டலாம். பார்த்தீங்கன்னா நகம் பாருங்கள், பட்டு இருக்காது. இதுதான் இதை கட் பண்ணுற விதம். மூலிகையில் அப்படி தான் பண்ணணும். வாயில் போட்டு நல்லா சாப்பிடலாம். துளசி வாடை அடிக்கும். இதில் இருக்கக்கூடிய அரிப்பு சுவை, ஓமவள்ளியில் இருக்க அரிப்பு சுவை இதில் இருக்காது. இந்த கற்பூரவள்ளி என்பது சற்று கசப்பு சுவை உடையது. ஒரு கசப்பு கலந்த என்ன சொல்லுவாங்க, அதாவது ஒரு கசப்பு, புளிப்பு, இந்த மாதிரி பல சுவைகள் நிறைந்தது. அதை கட் பண்ணி நல்லா சாறு எடுத்து, கம்மாறு வெத்தலை என்று சொல்லக்கூடிய கருப்பு வெத்தலை, அந்த கருப்பு வெத்தலையை சாறு எடுத்து ஓமம் கொஞ்சம் இட்டு அதை இடித்து அந்த தண்ணியை அது கூட கலந்து
சீரகத்தை போட்டு எல்லாத்தையும் சேர்த்து குழந்தைங்களுக்கு நீங்கள் உள்ளுக்கு கொடுத்தீங்கன்னா கபம் என்கிற நோய் வராது. தாய்மார்கள் அந்த கர்ப்ப காலங்களில் இந்த போன்ற உணவுகளை சாப்பிட்ருந்தீங்கன்னா குழந்தை சளி தொந்தரவோடு கண்டிப்பாக பிறக்காது. எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிக்கிறதே கிடையாது, ஆரோக்கியமாக இருக்குது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மூலிகைகளை கர்ப்ப காலங்களில் எங்களுடைய மகளுக்கோ எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கோ கொடுக்குறோம். ஆக கற்பூரவள்ளி என்பது இதனையும், கற்பூரவள்ளி என்பது இந்த செடி இப்படி தான் இருக்கும். ஓமவள்ளி என்பது இப்படி இருக்கும். ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒன்று போல் இருக்கும், ஆனால் ஒன்று கிடையாது. ஆகவே இந்த கற்பூரவள்ளியை பயன்படுத்தி ஓமவள்ளியை நம்முடைய உடல் உபாதைகள் வீக்கங்களுக்கு பயன்படுத்தி கொள்வதற்கும், ஓமவள்ளியையும் உள் உபாதைகளுக்கு கற்பூரவள்ளியையும் பயன்படுத்தி நம்முடைய நோய்களை தீர்த்து கொண்டு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த மூலிகைகளை நாங்கள் இன்றைக்கி காமிக்கிறோம். இது இன்றைக்கு ஏறக்குறைய அழிந்து வரும் இனங்களில் இந்த கற்பூரவள்ளி இருக்குது. ஓமவள்ளி ரொம்ப சாதாரணமாக கிடைக்கிது. இந்த கற்பூரவள்ளியும் ஓமவள்ளியை போல் கட்டிங் போட்டால் வளரும் என்று சொல்லி நன்றி, வணக்கம். இதன் தொடர்ச்சியை மீண்டும் தொடர்ந்து நாளை சந்திப்போம்.